Hi friends, welcome to Achu's kitchen2. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி மஷ்ரூம் பிரியாணி. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள் 2 பாக்கெட் மஷ்ரூம் எடுத்துக்கோங்க. 3/4 kg புல்லட் ரைஸ், 3 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, 5 லிருந்து 6 பச்சை மிளகாய், 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், புதினா, கொத்தமல்லி, 3 டீஸ்பூன் அளவுக்கு தயிர், 1 டீஸ்பூன் லெமன் ஜூஸ், 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 2 டீஸ்பூன் பிரியாணி மசாலா, தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் நெய், 2 டீஸ்பூன் எண்ணெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு குக்கர் வச்சுக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம புதினா சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி, மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள், பிரியாணி மசாலா, கரம் மசாலா. இப்போ ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்துக்கோங்க. நல்லா கட்டியாக இருக்கிற தயிர் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்ச மஷ்ரூம் சேர்த்துக்கலாம். ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நம்ம மஷ்ரூமில் தண்ணியே சேர்க்கலை. ஆனால் இந்தளவு தண்ணி வந்துருக்குது. மஷ்ரூம் பிரியாணிக்கு 1 கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் தண்ணி தாங்க சேர்க்கணும். இதுதான் மெஷர்மெண்ட்டு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் பார்த்துக்கோங்க. பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம குக்கர் போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம வெயிட்டு போயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மஷ்ரூம் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காமல் அச்சூஸ் கிச்சன் 2க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீப் வாட்சிங் ஃபார் மை சேனல். தேங்க்யூ.